ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் குக் ஃபுட் ஜங்ஷன் தமிழ். இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க பார்க்க போறது மிளகு குழம்பு. இந்த மிளகு குழம்பு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சளி இருமல் இருக்கிற டைம்ல, தொண்டை கரகரப்பா இருக்கிற டைம்ல நீங்க வச்சு சாப்பிட்டீங்க உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாவும் இருக்கும், எதமாவும் இருக்கும். மழை காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்துருங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த ரெசிபியை கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் கொடுத்துடுங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் இங்க ஒரு பேன் வச்சிருக்கேங்க. இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுல 1.5 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு தான் இந்த குழம்புக்கு காரம், அதனால 2 ஸ்பூன். ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலா சாமான் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வறுபடணும். இது பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கும் போது நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம போட்டிருக்கிற இந்த மசாலா சாமான் எல்லாமே வந்து வதங்கிடும். இப்போ இது எல்லாமே வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அரைக்கிறதுக்கான மசாலா பொருட்கள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திரியாக எடுத்துட வேண்டாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது சீரகம் 1/2 ஸ்பூன், வெந்தயம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கை அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் நாட்டு பூண்டு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு வந்து அதிகமாக வேண்டாம்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து உங்களுக்கு வேண்டாம், ஹீட்டு, அதனால வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் பூண்டு வந்து ஒரு 10 பல் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு மிளகு வந்து சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதனால அப்படி சேர்த்துருக்கேங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டும் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு தக்காளி அதிகமாக சேர்த்த மாட்டாங்க. ஸோ நான் வந்து தக்காளி சேர்த்துறதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம இது வந்து மெடிசனுக்காக தான் எடுத்துக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம புளி சேர்த்தாமல் பாதி இது பாதி புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு வேக வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. தக்காளி நல்லா கொஜ்ஜு மாதிரி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளி மட்டுமே சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தக்காளி வந்து சேர்த்தாமையே விட்டுறலாம். நீங்கள் வெங்காயம் வதங்கினதும் புளி சேர்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். புளி சேர்த்ததும் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதுலேயே ஊற்றிடுங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இதில் நல்லா தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா திக்காகும். ஏன்னா கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டிருக்கிறதுனால இது வந்து திக்காகும் குழம்பு. இப்போ இது எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை கொதிக்கும் போது நீங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மனம் வருது. ஸோ இது வந்து சளி இருமல் இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து மருந்து கிடையாதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த மிளகு குழம்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.